ஹாய் கைஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஜென்ரலாக ஒரு வாருன்ற பற்றி தான். ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமே வந்துட்டு 4 டைம்ஸ் வார் நடந்திருக்கான். அந்த 4 டைம்ஸுமே வந்துட்டு இந்தியா தான் ஜெயிச்சிருக்கு. அதே போல் சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்துட்டு 1962 ஒரு வார் நடந்தது. ஆனால் அந்த வாரில் வந்துட்டு இந்தியா தோத்துருச்சு. ஏன்னா வந்துட்டு சைனீஸ்க்கு மிலிட்ரி பவர், வெப்பன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளோட அதிகமாக இருக்காங்க. 5 டைம்ஸ் அவங்க நம்மளோட அதிகமாக இருக்காங்களாம். மேபி அந்த ஒரு ரீசனால் கூட தோற்றுருக்கலாம். இப்போ வந்துட்டு சைனீஸ் பிரசிடெண்ட் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வாருக்கு ரெடி ஆகிட்ருக்கோம், தயார் அப்படின்னு சொல்லியிருக்காராம் ப்ரெஸ் மீடியா கிட்ட. அதே போல் இந்தியன் மிலிட்ரி ஆர்மி ஹெட்டு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, எந்த ஒரு சண்டையாக இருந்தாலும் நாங்களும் தயார்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ எப்போ வேணாலும் ஒரு வார் நடக்கிறதுக்கான அறிகுறி மாதிரி தான் தெரியுது. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டே டியூன் கைஸ், பை. மறக்காமல் நம்ம